இந்த நியூ இயருக்கு நம்ம ஏதாச்சும் ஒரு உறுதிமொழி எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? நெறைய பேர் எடுக்கிறது என்னவா இருக்கும்? முக்கியமா நம்ம ஒரு ஹெல்த்தி டயட் ஃபாலோ பண்ணுவோம். வெயிட் ரெடியூஸ் பண்ணுவோம். இந்த இயர் ஃபுல்லா நம்ம ஹெல்த்தியா இருக்கணும் அப்படின்னு நம்ம நெனைப்போம். இல்லையா? அப்ப நம்ம இந்த ஹெல்த்தி டயட் ஃபாலோ பண்ணும்போது கட்டாயமா டீப் ஃப்ரைட் ஐட்டம்ஸ் எடுக்க முடியாது. பேக்கரி ஐட்டம்ஸ் எடுக்க முடியாது. ஸ்வீட்ஸ் எடுக்க முடியாது. நெறைய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எடுக்கணும். ரைஸையும் கட் பண்ணணும். பட் நம்மளால கொஞ்ச நாள் கூட இந்த டயட்ட ஃபாலோ பண்ண முடியாது. ஏன் அந்த டிஃபிகல்டி வருது அப்படின்னா, இந்த ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கங்க. எப்பயுமே இந்த டயட்ல வந்து நமக்கு நமக்கு மனசுக்குள்ள ஃபீல் ஆகும். ஐயோ! என்னால சாப்பிட முடியலையே! இந்த ஒரு ஃபீலிங்ல தான் நம்ம எப்பயுமே மாட்டிருவோம். அதனால டயட்ல இருக்கீங்க அப்படின்னா, ஞாபகம் வச்சுக்கங்க. அந்த உணவ பார்க்கும்போது, நீங்களே உங்களுக்கு சொல்லிக்கங்க. இவ்வளவு நாள் நான் இத சாப்பிட்டுட்டு தானே இருந்தேன். இன்னும் என்ன ஒரு 3 மந்த்ஸோ, 6 மந்த்ஸோ நான் டயட்ல இருக்க போறேன். அதுவரைக்கும் தானே நான் சாப்பிடாம இருக்க போறேன். அப்புறம் திரும்ப இதே உணவ நான் சாப்பிட தானே போறேன். அப்படின்னு நீங்க நெனச்சு அந்த உணவ துச்சமா ஒதுக்குங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்களால ஃபுல் கண்ட்ரோல்ல டயட்ல இருப்பீங்க. ஹேப்பி நியூ இயர் 2026. Thank you.